You show up thirsty, staring at me like I can do something for you. You lick your lips, you think you're slick. சிக்கன் ஸ்பெஷல் சிக்னேச்சர் டிஷ்னா கிரில் தான். கிரில் கிட்டத்தட்ட ஒரு 11 வருஷமாக நாங்கள் கொடுக்குறோம் உசிலம்பட்டிக்கு. உசிலம்பட்டிக்கு முதல் கிரில் கொண்டு வந்ததும் அப்பா சிக்கன் தான். அதே மாதிரி பேரே அப்பா சிக்கனோட முழு பேரே டிஃபரெண்ட் இஸ் அவர் ஐடென்டிஃபை அப்பா சிக்கன், அதாவது வித்தியாசங்களே எங்களுக்கு. ஹாய் கைஸ், வெல்கம் டு அவர் யூடியூப் சேனல். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டிங்க. ஸோ உசிலம்பட்டியில் என்னடா இருக்குது எடுக்க வந்தீங்கன்னு பார்த்து யோசிக்கிறீங்களா? ஸோ இங்கே வந்து அப்பா சிக்கன் 2.0 அப்படின்ற ஒரு கடை இருக்குங்க, சிக்கன் கடை. ஸோ வேறு லெவலாக இருக்குங்க. ஸோ நான் சாப்பிட்டுட்டு நான் கண்டிப்பாக அதை ரிவ்யூ எடுக்கணும்னு நினச்சேன். ஸோ அங்கே கைஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் அப்பா சிக்கன்லனா எப்போ நீங்கள் குழந்தைகளோட வந்தாலும் குழந்தைகளுக்கு தனிப்பட்ட ஸ்பெஷல் ஆஃபர் உண்டு. நீங்கள் கடைக்குள்ளே வர்றப்பே உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி கேள்வியும் பட்டிருப்பீங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் ஆஃபர். அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு வந்து ஒரு பார்ட்டியோ இல்லை பர்த்டே பார்ட்டியோ சம்திங் எனிதிங் அவங்க என்ன வேணாலும் இங்கே சஜஸ்ட் பண்ணலாம். அதுக்கு எல்லா ஏற்பாடும். ஸோ நம்ம கடைக்கு வர்ற எல்லா கஸ்டமருக்கும் ஃப்ரீயாக ஒய்ஃபை இருக்குங்க, வேறு லெவலுங்க. அவங்களுக்கு 1 hour ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணலாம். அவங்களுக்கு பிடிச்ச பாட்டு கேட்டுக்கலாம், டான்ஸ் பண்ணலாம், செலிப்ரேட் பண்ணலாம். I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. Everything I do so instinctive and so passionate. Every word I move so descriptive like an adjective. I got a vendetta against people who patented being negative when you should be getting after it. I got facts over facts. இது எப்படி தெரியுமா நான் சொல்றது, நம்ம வழி நடத்தி போறது நம்மளுக்கு யாருன்னு அப்பா தான். அப்பா இந்த உசிலம்பட்டிக்கு அந்த சிக்கன் ஐட்டத்தெல்லாம் போறாமா அப்பா. அப்பா சிக்கன் மாதிரி அப்பா சிக்கன் 10 வருஷமா எனக்கு விவரம் தெரிஞ்சதுல நீங்க வரேனே. நம்மளுக்கு அந்த சிக்கன் இந்த இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். சரி, அதுல இருந்து நம்ம சாப்பிடணும்னு ஆசைப்பட்டதுல இருந்து இங்கே தான் வாங்கி சாப்பிடுறோம். மதுரையில இருந்து வந்திருக்கேன், வெளியே அவுட்டிங் போயிட்டு இருந்தோம். அப்போ சொல்லியிருந்தாங்க அப்பா சிக்கனில் போய் சாப்பிட்டு பாருங்க நல்லா சொன்னாங்க. ஓகே, ஸோ ஓகே. உங்களுக்கு பிடிச்ச டிஷ் இங்கே வந்து ஓகே பிடிச்ச டிஷ்னா எல்லாமே பிடிச்ச டிஷ் எல்லாமே பிடிச்ச டிஷ். அதில் உங்களுக்கு ஃபேவரட்டாக எதுவுமே இருக்காதா? எல்லாமே ஃபேவரட்னு, ஆனால் நம்ம பிடிச்சது ரொம்ப சவர்மா அந்த கபாப்பு, ஓகே, பாப்கார்ன் எல்லாமே பிடிச்சது. நம்ம சின்ன பிள்ளை எல்லாமே சாப்பிடலாம். ஸோ ஃபேமிலியாக வந்து எல்லாமே சாப்பிடலாம். சரி, நானே நீங்கள் மட்டுமா சாப்பிட்றீங்க? எனக்கு கூட ஒரு தடவை கொடுக்காம சாப்பிட்றீங்க. ஐயோ பார்த்தீங்க. ஸோ நீங்களும் இங்கே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து நம்ம உசிலம்பட்டிக்கு வந்து அப்பா சிக்கன் வந்து சாப்பிட்டு பார்த்து போங்க. ஸோ வேறு லெவலாக இருக்குங்க, வேறு லெவலாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா காய்ஸ், ஸோ அங்கே வந்து ஒரு கஸ்டமர் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன ஆர்டர் பண்ணியிருக்கீங்க நீங்கள்? நண்டு பீஸ் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஓகே, சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்குது. ஓகே, ஆனால் குவாலிட்டி எல்லாம் இருக்குது, ஸோ டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, நீங்கள் வந்து ஒரு ஜாலி சாப்பிட்டு பாருங்கள், உங்கள் ரிசல்ட் எல்லாம் தெரியும். ஸோ பார்த்தீங்கன்னா நண்டு பீஸாவா. ஸோ இது வந்து ஆக்சுவலி ரேட்டு பாருங்கள், 160 தான் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம வேறு எங்கேயாவது போட்டோம்னா 250 ரூபா 300 ரூபான்னு போட்டிருப்பாங்க. ஸோ இங்கே வந்து அப்பா சிக்கனில் சார் வேறு லெவலாக 160 ரூபா தான் சொல்லியிருக்காங்க. இப்போ ஆர்டர் பண்ணி வந்துருச்சு, அவரை காமிக்கவா? எடுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அவர் ஆர்டர் பண்ணது வந்துருச்சு. ஸோ அவர் நம்மகிட்ட சாப்பிட்டு காமிக்கப்பாரு. பார்த்தீங்கன்னா எனக்கு கூட பிடிக்கும். அப்படியா? பார்த்தீங்களா சார், இருக்கு உங்கள் ஆசையை நாங்கள் எதுக்கு வீணாக எடுக்கணும், நீங்களே சாப்பிடுங்க. ஸோ எப்படி இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு? ஸோ ஓகே, நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு நீங்கள் சாப்பிட்டு முடிச்ச பின்னாடி நான் சாப்பிட்றேன். சாப்பிட்டு நானும் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் கைஸ். ஸோ நீங்களும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ அப்பா சிக்கன் கடையில் வந்து நம்ம உசிலம்பட்டியிலங்க, வேறு எங்கேயுமே இல்லை, நம்ம உசிலம்பட்டியில் ஸோ அப்பா சிக்கன் கடை இருக்குது. இங்கே வந்து நண்டு பீஸா சாப்பிட்டு பாருங்கள். ஸோ வேறு லெவல். சிக்கனோட ஸ்பெஷலே என்னென்னா, அப்பா சிக்கனுக்கு வர சின்ன பிள்ளைய அவங்களுக்கு என்ன பிடிக்குதுன்றதை சூஸ் பண்ணி அவங்களே குக் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் வச்சுருக்கோம். அது மாஸ்டரோட சேஃப்டியோட அவங்களோட கைடன்ஸோடு அவங்க பண்ணலாம். மேக்ஸிமம் எப்படி சொல்கிறதுன்னா, இப்போ ஒரு குழந்தைக்கு பார்பிக்யூ பிடிக்குது, நான் அதை நானே சுட்டு நானே பார்சல் பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் அவங்க அதை சுட்டுட்டு அவங்களே எப்படி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்னென்ன சாஸ் தடவணும், என்னென்ன கிளேசிங் போடணும், சீசனிங் என்னென்ன போடணும், அது எல்லாமே அவங்களே பண்ணலாம். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி திருப்பியும் பேக் பண்ணுறது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே பண்ணிக்கலாம். இது ஒரு ஸ்பெஷல் குழந்தைகளுக்காண்டியே அப்பா சிக்கனில் இப்போ பூசாலையில் கொண்டு வந்து ட்ரை பண்ணுங்கள்.
ப்ரான், சிக்கன் லாலிபாப், சிக்கன் ட்ரம்ஸ்டிக், சிக்கன் நக்கட்ஸு, இப்போ கிட்ஸு ஸ்பெஷல் பீஸா, கிட்ஸு ஸ்பெஷல் பர்கர், சாண்ட்விட்சு, அவங்களுக்கு ஸ்ப்ரிங் ரோலு, சிக்கன் கட்லெட்டு, நக்கட்ஸு. அதில் நீங்கள் நண்டில் ட்ரை பண்ணோன்னா நண்டு லாலிபப்பு, நண்டு கோலா உருண்டை, நண்டு பீஸா. குழந்தைகளுக்கு மில்க் ஷேக் கொடுப்போம் நாங்கள். வெண்ணிலா, சாக்லேட், ஸ்ட்ராபெரி, கோல்ட் காஃபி கொடுக்கலாம். மில்க் ஷேக் கொடுப்போம். மொஜிட்டோஸ் எங்கள் இதில் சூப்பராக இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மேலும் அப்பா சிக்கனில் நீங்கள் நிறையா டிஷ் இருக்குது. ஆர்மி இராணுவ வீரர்கள் அவங்களுக்கு அப்பா சிக்கன் எப்பயுமே கிரேட் சர்வீஸ் பண்ணோம். அவங்களுக்கு வந்து மற்றவங்களோட ஸ்பெஷல் ஆஃபர். அவங்களுக்கு நம்மளுக்காண்டி இப்போ பார்டரில் நின்று சண்டை போடுற அவங்களுக்காண்டி அப்பா சிக்கன் எப்பயுமே 20% அவங்களுக்குன்னு ஸ்பெஷல் ஆஃபர். எல்லாருமே சம்பளத்துக்காண்டி வேலை போகிறோம். அவங்க சம்பளத்துக்காண்டி போனாலும் நமக்காண்டி உயிர் விடுறாங்க, நிறையா நம்மளை பாதுகாக்கிறாங்க. அதனால் இராணுவத்திற்கு எப்பயுமே அப்பா சிக்கன் பெரிய வணக்கம் சொல்லும். அப்புறம் மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் உண்டு. அது எப்பயுமே இருக்கும். இயற்கையாகவே அப்பா சிக்கனில் 10 வருஷமாக இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. இராணுவ வீரருக்கு ஸ்பெஷல் ஆஃபர் இப்போ ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதை எல்லோரும் யூஸ் பண்ணுங்கள். அடிக்கடி அப்பா சிக்கன் வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள், அலைங்க சுவைங்க உங்கள் அப்பா சிக்கனில். இது உங்களோட அப்பா சிக்கன். I'm going off every chance I get. I don't really take a loss, well, I'll admit. That's why I'll make it to the top, yeah, I commit. And no, I'm never getting lost, I get